ஸோ லைவ் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஜபம் எப்படி பண்ணுவது. ஸோ யார்கிட்ட இந்த மாதிரி இஸ்கான்ல பேக் வாங்கியிருக்கீங்களோ அவங்க வந்து இந்த பெரிய போர்ஷனா இருக்கக்கூடிய இதுல வந்து கையை உள்ள விட்டுட்டு இந்த ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த ஆள்காட்டி விரலை வந்து எப்பவுமே நம்ம வந்து தூரமா வைக்கணும். ஸோ இதை வந்து கையில எப்படி டேக் பண்ணிட்டு ஸோ உள்ளுக்குள்ள இருந்து இந்த மாலை இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த ஜெப மாலை இந்த சென்டர் பீட். ஸோ யாரெல்லாம் மிஸ் பண்ணா கூட இப்போ கிளாஸ் வந்து தயவு செஞ்சு இந்த யூடியூப் லிங்க்ல வந்து இது சேவ் ஆயிருக்கும், நீங்க கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து சாட்சி பீடு, கிருஷ்ணா பீடுன்னு சொல்லுவாங்க. நாம செய்யறதுக்கு சாட்சியா வந்து பகவான், நாம ஜபம் செய்வதற்கு சாட்சியாக பகவான் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால இந்த பீடு மேல நம்ம வந்து ஜபம் பண்ணக்கூடாது. ஸோ இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணா இங்க முடிச்சாக்கா மீண்டும் இந்த பீடை வந்து பாத்தீங்கன்னா இப்படி உள்டா இப்படி திருப்பிக்கிட்டு இங்கிருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இது மாதிரி பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸ் இப்படிதான் எடுத்துட்டு போகணும். சரி, உங்ககிட்ட வேற மாலை இருக்கு அப்படின்னாக்கா, எனக்கு இந்த மாதிரி பேக் இல்லை அப்படின்னாக்கா, ஸோ பேக் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா சிறிய மாலையா இருந்தாலும் இந்த பீடை வந்து இங்க அப்படியே விட்டுட்டு ஃபர்ஸ்ட் பீட்ல வந்து நீங்க வந்து இந்த விரலை வந்து 3 விரலை சேர்த்து இந்த 4 ஃபிங்கர், அதாவது இந்த ஆள்காட்டி விரலை வந்து நம்ம தூரமா வச்சிடணும். இந்த 3 விரல்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்னா வச்சு இந்த தம்பு இருக்கு இல்லைங்களா, அதாவது கட்டை விரல், அதை வந்து நம்ம வந்து அந்த பீடு மேல வைக்கணும். வச்சுட்டு பஞ்சதத்துவ மந்திரம் ஃபர்ஸ்ட் சொல்லணும். எப்பவுமே ஒரு ரவுண்டு பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரவுண்டு எந்த ரவுண்டு பண்ணாலுமே அந்த 108 மணி ஆன பிறகு நீங்க இன்னொரு ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லணும். ஸோ பஞ்சதத்துவ மந்திரத்துல 5 குருமார்கள் இருக்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சொல்றோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய மகாபிரபு, ஸ்ரீ அத்வைதர் கதாதார, ஸ்ரீ வாசதி கௌர பக்த பிருந்தா. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 5 குருமார்கள் இருக்காங்க. நாம இந்த ஜபம் பண்ணும்பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எங்கெங்கயோ அலைப்பாயும், அதை இழுத்து வச்சு நம்மள வந்து ஒருநிலைப்படுத்தணும் நம்ம. ஆனா எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் டேவே நமக்கு அது வரவே வராது. ஸோ நாம என்ன தவறுகள் இழைத்தாலும் அந்த தவறுகள்ல இருந்து நமக்கு வந்து இந்த ஜபம் பண்ணும்பொழுது நம்மளுடைய தாட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லவையாக இருக்கலாம், அதாவது கெட்ட கோணங்களில் நமக்கு போகக்கூடிய சான்சஸ் உண்டு. சில பேரை பார்த்து அவன் ஏன் அப்படி பண்ணா இப்படி பண்ணான்ற அவன் மேலே ஒரு யோசனை, ஆனா ஜபம் மட்டும் சொல்லிட்டே இருப்போம் நம்ம. அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா டியூவாலிட்டிஸோட பிறந்தவங்க தான் நம்ம. இருமை, அதாவது பாத்தீங்கன்னா இருமனம் என்பது நம்மளுடைய பர்மனன்ட் நேச்சர் ஆயிடும். ஆனா அதே வந்து பக்தி பாதையில மேன்மேல் முன்னேறும் பொழுது நம்ம அந்த இருமனத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையான ஒரே ஒரு மனம், அது மட்டும் தான் நம்ம வந்து நிற்போம். ஸோ யார் ஒருவர் வந்து ஸ்திரமான புத்தி உடைய அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்களோ அவர்கள் வந்து ஈஸியா இந்த ஜபத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஆனா ஸ்டார்டிங் ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே வந்து லோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு இதுவுமே நம்மளால கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருப்போம் நம்ம. ஸோ அப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் இந்த பீட் மேல வச்சுட்டு ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரக ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு நாம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து ஜபம் பண்ணணும். ஸோ ஒரு பீட் மேல கை வச்சிட்ட பிறகு அந்த 2 வரி, அதாவது 16 சிலபல்ஸ் சொல்றோம் இல்லைங்களா, அந்த 16 சிலபல்ஸ் மேல வந்து சொன்ன பிறகுதான் நெக்ஸ்ட் பீடு, அதாவது இன்னொரு மணி மேல நம்ம வந்து கையை நகர்த்தணும். அது வரைக்கும் அங்கேயே தான் இருக்கணும். பாதி சொல்லிட்டு இன்னொரு பீட்ல போய் சொன்னா அது முழுமை பெறாது. இன்னொன்னு ரொம்ப லவுடாவும் சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள சொன்னா நீங்க தூங்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. நிறைய பேர் காலையில சொல்லுங்க, ஈவினிங் சொன்னா நல்லதுதான், ஆனா ஈவினிங்ல நமக்கு அந்த ஃபோக்கஸ் வராது. காலையில இருந்து நம்ம வந்து எண்ணற்ற, அதாவது எவ்வளவோ வேலைகளை நம்ம மனதை வந்து லைத்திருப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ ஈவினிங்குள்ள நமக்கு அந்த ஃபோக்கஸ் வந்து ரொம்ப கடினமான ஒரு காரியம். ஆனா அதே மார்னிங் எழுந்து காலையில எழுந்து பாத்தீங்கன்னாக்கா குளிச்சுட்டோ குளிக்காம கூட வந்து சொல்லலாம்னு சொல்றாங்க. ஆனா அது பூஜை ரூம்ல சொல்லும்பொழுது நீங்க குளிச்சுட்டு போய் சொல்றதுதான் ரொம்ப விசேஷம். ஸோ வெளியே இருந்து கூட சொல்லலாம். ஸோ அது அப் டு யூ.
ஸோ ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க உட்காந்து வந்து நீங்க அந்த ஜபத்தை நீங்க செய்யலாம். மகாமந்திர ஜபத்துக்கு வந்து எந்த டைம் காலம் எதுவுமே கிடையாது. நீங்க மிட் நைட்ல கூட எழுந்து சொல்லலாம். ஸோ தூக்கம் வரலையா, எழுந்து ஜபத்தை ஜபம் பண்றீங்களா, பண்ணுங்க, தவறு கிடையாது. ஆக்சுவலி நம்ம மகாமந்திர ஜபமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கான ஒரு மார்க்கம். ஆக்சுவலி அதுதான் ஃபர்ஸ்ட். அது நம்மளே அறியாம இந்த ப்ராசஸ்க்கு நம்ம வந்து எடுத்துட்டு போறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேண்டாம், பக்தி மட்டுமே மனசுல வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சொன்ன பிறகு அதுக்கு அடுத்த இதுல போயிட்டு மறுபடியும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படி நம்ம இந்த 108 மணியை வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இங்க 108வது மணிக்கு வருவோம் நம்ம. ஸோ இது வந்து துளசி மாலை, வேம்பு மாலை வேணா கூட யூஸ் பண்ணலாம். பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ அதாவது துளசி மாலை நம்மளால மந்த்லி ஒரு வாட்டி யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு நம்ம இருப்போம் இல்லைங்களா? அந்த சமயத்துல நீங்க வந்து ஒரு வேம்பு மாலையோ இல்லை வந்து நார்மலாக இந்த பாசிமணி எல்லாம் விற்கிறாங்க இல்ல கடையில, அந்த மாதிரி மாலையில கூட நீங்க செய்யலாம். ஸ்பட்டிக மாலை இருந்தா கூட செய்யலாம். ஆனா ருத்ராட்ச மாலையில மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா அது ருத்ராட்சை இஸ் ஸ்பெசிபிக் ஃபார் நமச்சிவாயம். ஒரு நிமிஷம். ஸ்பட்டிக மாலையிலையும் செய்யலாம். ருத்ராட்சை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி ஸ்பெசிபிக் டு நமச்சிவாய மந்திரத்துக்கு தான் அது ஸ்பெசிபிக். அதனால நீங்க ருத்ராட்சி வந்து நீங்க இதுக்கு யூஸ் பண்ண வேண்டாம். ஹோப் ஐ திங்க் உங்களுக்கு இந்த ஜபம் ரிலேட்டடான டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சிறிய மாலையா இருந்தாலும் நீங்க அதை வாங்கி பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க ஆர்டர் பண்ணிட்டு டெய்லி ஒரு ரவுண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாருமே ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கிறவங்க ஒரே ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. மினிமம் வந்து ஒரு 7 நிமிஷம் தான் ஆகும் ஒரு ரவுண்ட் முடிக்கிறதுக்கு. 10 நிமிஷம் பகவானுக்காக நீங்க வந்து செயல்படுத்துங்கள். ஸோ அது வரைக்கும். அதுக்கப்புறம் உங்களால முடிஞ்சா ஒரு ரவுண்டா இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனீங்கன்னாக்கா 16 ரவுண்டு ஜபிக்கிறவங்களுக்கு பகவான் வந்து மோட்சத்துக்கான மார்க்கம் உண்டுன்றத வந்து பிரபுபாதா அவங்க வந்து சொல்லிட்டு போறாங்க. ஒவ்வொரு ஆச்சாரியால் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரியலைசேஷன், அவங்களுடைய ரியலைசேஷனை வந்து சொல்லிட்டு போவாங்க. மினிமம் 16 ரவுண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து மோட்சத்துக்கான மார்க்கம் வந்து ஈஸியா அடைய முடியும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கார். ஸோ அதனால இன்னொன்று, இது சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜபம் பண்ணுவதால் நமக்கு ஈஸியா மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இதை நீங்க வந்து எக்ஸ்பிரஸ், அதாவது நீங்க செய்யும் பொழுதுதான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வருமே வழிய சொல்றதுனால உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் வராது. ஒரு பேலன்ஸ்டு பர்சனா நீங்க வந்து ஆகணும்னாக்கா இட் வில் பி பெட்டர் டு கெட் இன் டு இந்த ஜபம்ல வந்து. ஸோ மகாமந்திர ஜபம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சகஸ்ரநாமம், ஒரு முறை சகஸ்ரநாமம் செய்தால் 1000 சகஸ்ரநாமங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ராமநாமத்துக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த சகஸ்ரநாமத்திலே கூட நீங்க லாஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்ட்டு நம்ம பார்வதி தாயார் வந்து கேட்பாங்க. யார? நம்ம சிவபெருமான கேட்பாங்க. இந்த சமஸ்கிருத வார்த்தைகள் வந்து எழுத படிக்க தெரியாத, அதாவது பாமர மக்களால வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல முடியாம போனா பகவானை எப்படி சேவிக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வைக்கும் பொழுது, ஸோ அவங்களால முடியலைன்னா அட்லீஸ்ட் இந்த 2 லைனாவது அவங்க சொன்னா போறோம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்ட்டு.
ஸோ ஒரு சகஸ்ரநாமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஈக்குவலன்ட் ஒரு ராமநாமம் அப்படின்றது. ஒரு ராமநாமம் சொன்னாலே நம்ம 1000 நாமங்கள் சொன்னதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி 3 ராமநாமங்களுக்கு ஒரு கிருஷ்ணநாமம் சமம்ன்ட்டு இந்த பிரம்மாண்ட புராணத்துல வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க ஒரு சிலபல் எடுத்துட்டீங்கன்னாக்கா இப்போ ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே 4 வாட்டி நம்ம கிருஷ்ணா சொல்றோம். அதே மாதிரி ஹரே ராம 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 ஹரே ஹரே 4 வாட்டி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ராமநாமம் சொல்றோம். ஸோ ஒரு வாட்டி ராமநாமம் சொன்னா ஒரு சகஸ்ரநாமம் சொன்னதுக்கான ஒரு வேல்யூ அப்படின்றது நம்ம வந்து பிரம்மாண்ட புராணத்து பிரகாரம் எடுத்துன்னு போனீங்கன்னாக்கா எத்தனையோ லட்சக்கணக்கான மந்திரங்களை ஜபித்ததுக்கு சமம் ஒரு அதாவது ஒரு கிருஷ்ண நாமத்துக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அந்த கால்குலேஷன் வரும். அது நீங்க இது கூகுள்ல சர்ச் பண்ணா கூட உங்களுக்கு கிடைக்கும். பிரம்மாண்ட புராணத்தினுடைய ரெஃபரன்ஸ் தான் இது. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது நம்ம கடினமான வார்த்தைகளால நம்மளால வாயில நுழைய முடியாது. அதாவது சமஸ்கிருத வார்த்தைகள் எல்லாருக்குமே ஈஸியா நுழையாது. ஆனா மகாமந்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால ஈஸியா நம்மளால ஜபிக்க முடியும். அதனால வந்து இந்த மகாமந்திரத்தை நாம ஜபிக்கும் பொழுது நம்மளுடைய மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டெபிலிட்டி ஆஃப் இந்த மனசு வந்து மைண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். அதனாலதான் நீங்க மகாமந்திர ஜபிப்பதை நீங்க வந்து ஒரு குறிக்கோளாவே எடுத்துக்கணும். நாட் ஓன்லி உங்களுக்கு இதுல வந்து அவுட்கம் வரணும்ன்ற ஒரு எண்ணத்தோட நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். பட் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்குமே நம்ம வந்து எல்லா செயல்களையுமே வந்து ஒரு பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும்னா நமக்கு மன தைரியம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதை பார்த்து நம்ம பயப்படவும் கூடாது. ஸோ பயம் வந்து பாத்தீங்கன்னா கோபமும் பயமும் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து இட் வில் பி கிவிங் எ லாஸ். அதாவது பாத்தீங்கன்னா நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால கோபம் வந்து அந்த கோபம் வரும்போது நம்ம என்ன பேசுவோன்றது நமக்கே தெரியாது. த வேர்ட்ஸ் ஆர் வெரி பவர்ஃபுல். நாம என்ன பேசுறோமோ அதனுடைய பவர் வந்து கண்டிப்பா எக்ஸிக்யூட் ஆகும். அதனாலதான் நம்ம வந்து பெரியவாள்லாம் யாராவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம 10 வார்த்தை பேசினா கூட ஒரே வார்த்தை தான் பேசுவாங்க. அவங்க ரீசன் என்னன்னாக்கா வேர்ட்ஸ் ஹேஸ் மோர் பவர். இந்த ஆடியோ அதாவது இந்த சப்தத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பவர் உண்டு. அதனால்தான் நம்ம நல்லதையே பேசணும், நல்லதையே கேட்கணும். ஸோ இந்த குணங்கள் என்றால் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லதையே பார்க்கணும். இந்த குணங்களை நாம் என்னைக்குமே விருதி செஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம மனசும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல் மார்க்கத்துல சென்றா மட்டுமே நம்மளால நல்ல பாதையில வந்து முன்னேற முடியும். அத மனதை ஒருநிலைப்படுத்தணும்னாக்கா கண்டிப்பாக ஒருவர் வந்து அதாவது தியாகம் என்பது இது ஒரு வகையான, அதாவது ஜபம் என்பது ஒரு வகையான ஆஸ்டாரிட்டிஸ், அதாவது தியாகங்கள். ஸோ அதாவது யஜ்ஞங்கள் என்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ ஒருவர் இந்த யஜ்ஞமாக இந்த ஜபத்தை செய்யும் பொழுது பகவானுக்கு அர்ப்பணித்தல். அனைத்துமே பகவானுக்கு தான் நம்ம போய் சமர்ப்பிக்கிறோம். ஸோ நாம செய்யக்கூடிய ஸ்ராத்தம் கூட பாத்தீங்கன்னாக்கா நைவேத்தியம் பகவானுக்கு தான் போய் சேர்க்கின்றது. நாம பிண்டங்கள்ல மூணு தலைமுறைக்கு பிண்டம் வைக்கிறோம், அதுக்கப்புறம் நிவேதனம் பண்றோம். ஆனா அந்த நிவேதனம் அனைத்துமே நம்ம பாத்தீங்கன்னாக்கா நீங்க கண்டிப்பாக அவங்கள பிராமணர்கள் ஓதக்கூடிய அந்த வேதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க பார்க்கும் பொழுது அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய இதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்களே ஒழிய இதை நீங்க அப்சர்வ் பண்ணணும். எதையுமே அவருடைய, அதாவது அனந்தா என்பது எல்லையற்றவர். ஸோ அவருக்கு சமர்ப்பித்து தான் அனைத்து செயல்களுமே செய்யப்படுகின்றது. அதனால நீங்க ஜபத்தை நீங்க கண்டிப்பாக செய்யணும். ஸோ எது செய்யறீங்களோ இல்லையோ யூ ஹாவ் டு டூ ஜபா. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அதுதான் உங்களை நல்வழிப்படுத்தி நல்ல மார்க்கத்துக்கு எடுத்து செல்லும். ஸோ அது மன நிம்மதியையும் கொடுக்கும். ஸோ சந்தோஷத்தை விட நிம்மதி தான் ரொம்ப முக்கியம். சந்தோஷம் வந்து டெம்பரவரி தான், நிம்மதி தான் நம்ம எப்பவுமே வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கணும். ஸோ மன நிறைவு என்பது நாம எதன் மேல எந்த அளவுக்கு வச்சிருக்கோமோ ஆசைகள், அதன் மேலதான் மன நிறைவு. நம்மளுடைய ஆசைகளை எல்லாம் குறைச்சிட்டோம்னாக்கா மன நிறைவு கண்டிப்பாக வந்து சேரும். அதுக்கேற்றாற் போல நிம்மதியும் நம்ம கிட்ட வந்து சேரும். ஸோ இதுதான் நம்ம அந்த அதனுடைய கனெக்டிவிட்டி. அதை வச்சு நம்ம வந்து we need to decide ourselves. நம்ம எந்த மார்க்கத்துக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கறத வந்து நாமளே டிசைட் பண்ணணும். இப்ப செஷனுக்குள்ள போகலாம். ஸோ கர்ம யோகம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து கர்ம யோகத்தை பற்றி நாம பேச போகின்றோம். ஸோ இது ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுன விஷாத யோகம் பார்த்தோம்.
அவனுடைய டவுட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து கீத சாராம்சத்துல வந்து எல்லாத்துக்குமே ஆன விளக்கங்கள், அதாவது 3 விதமான யோகங்கள் மீது பகவான் அனைத்து கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுத்தார். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் நாம கர்மம்னா என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். நாம இன்னைக்கு கர்மயோகம் அப்படிங்கிற அந்த 3வது அத்தியாயத்துக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸுமே பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகத்தின் மேலதான். ஈவன் 5th சாப்டர் கூட கர்மயோகம். ஆனா இங்க நார்மலா கர்மயோகம் என்னன்ட்டு இந்த 3rd சாப்டர்ல படிப்போம். ஆனா 5வது சாப்டர்ல வந்து கிருஷ்ண உணர்வில் கர்மயோகம் எவ்வாறு செய்வது, அதாவது நிஷ்காம கர்மயோகத்தை பற்றி நாம வந்து நிறைய படிப்போம் 5th சாப்டர்ல. இதனுடைய என்ஹான்ஸ்மெண்ட் தான் 5th சாப்டர் ஆக்சுவலி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்து நம்ம பார்த்தது கீத சாராம்சம். ஸோ அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கு கிருஷ்ணனுடைய பதில், இரக்கத்திற்கு வந்து நீ உடலுக்காக வருந்தக்கூடாது, நீ உடல் அல்ல, நீ ஒரு ஆன்மா அப்படிங்கறது வந்து கிளியரா வந்து பகவான் வந்து கொடுத்தார் சிக்னல். அதுக்கப்புறம் ஆன்மாவனுடைய இயல்புகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம். அதுக்கப்புறம் துவைத பிலாசபி பத்தியும் படிச்சோம். ஐ திங்க் விசிஷ்டாத்வைதத்தை பத்தியும் ஒருத்தவங்க கேட்டாங்க. ஸோ பேசிக்கலி இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா சம்பிரதாயத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம மத்வாச்சாரிய சம்பிரதாயா, ராமானுஜாச்சாரிய சம்பிரதாயா, அதுக்கப்புறம் வந்து சங்கராச்சாரிய சம்பிரதாயா எல்லாமே சிமிலரா தான் இருக்கும். ஆனா அவங்களுடைய தத்துவத்துல மட்டும்தான் அவங்க எப்படி அவங்க அதை உணர்ந்தாங்க வேதத்துல அப்படிங்கிறது மட்டும்தான் கொஞ்சம் லைட்டா டிஃபரன்ஸா வரும். ஸோ சங்கராச்சாரியர் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நான் வந்து அதாவது பிரம்மம் அனைத்துமே பிரம்மம் இங்க அப்படின்னாக்கா அனைத்தும் மாயை அப்படிங்கிற அந்த இதுலதான், அந்த கான்செப்ட்ல தான் அவர் சொன்னாரு. பிரம்மம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானோட போய் இணைகின்றோம் அப்படிங்கிற, அதாவது எனர்ஜி லெவல்ல மட்டும்தான் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஆனா அதாவது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆபேதா ஸ்ருதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் வந்து நம்ம எப்படி ரிசீவ் பண்றோன்றது 2 வகை. ஒன்னு வந்து ஸ்ருதி, இன்னொன்னு ஸ்மிருதி. ஜென்ரலா சொல்றேன், ஏன்னா நீங்களா பேசிக் கிளாஸ்ல இருக்கிறதுனால இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. டீடைல் கிளாஸ்க்கு வரும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். ஸ்ருதியில பாத்தீங்கன்னாக்கா வேத ஸ்ருதி, ஆபேத ஸ்ருதி, அதுக்கப்புறம் வந்து கடக ஸ்ருதி அப்படின்ட்டு 3 இருக்கு. ஸோ நம்ம சங்கராச்சாரியர் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆபேத ஸ்ருதி, அதாவது பகவானுடைய சொரூபம் தான் நாம் அப்படிங்கிற அந்த இதுல வந்து அவர் சொல்லியிருக்கார். ஸோ எந்த டிஃபரன்ஸும் கிடையாதுன்னுட்டு. ஸோ இது வந்து ஆபேத ஸ்ருதி. வேதா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் துவைதம், அதாவது நாம வேற பகவான் வேற, எல்லாமே இண்டிவிஜுவல்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ ஒவ்வொரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா த ஸ்பிரிட் மேட்டர் வாட் எவர் இட் மேபி, அதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தருமே தனிதான். பகவான் வேறு, நாம வேறு அப்படிங்கிற அந்த இது. நாம வந்து குவாலிட்டி வைஸ் நாம வந்து ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா சிமிலரா தான் இருப்போம். அதாவது இயல்பினால் நாம நித்தியமானவர்கள் என்னும் இயல்பினால் மட்டுமே வந்து காமன் கிரைட்டீரியா நமக்கு, பகவானுக்கு நமக்கும். ஆனா வி போத் ஆர் டிஃபரெண்ட் ஆக்சுவலி. அதாவது இண்டிவிஜுவலா இருக்கக்கூடியவங்க தான் வந்து நம்ம மத்வாச்சாரியாருடைய பிலாசபி ஆக்சுவலி. அதுக்கப்புறம் ராமானுஜாச்சாரியா அவங்க வந்து பாத்தீங்கன்னா விசிஷ்டாத்வைதம் அப்படி அந்த பிலாசபி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கனெக்டிவிட்டி பிட்வீன் திஸ், இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பத்தி தான் அவர் வந்து பேசியிருக்கார். அது வந்து
கடக ஸ்ருதியிலிருந்து அவர் இந்த 3 ஸ்ருதியிலிருந்து எடுத்து கம்பைண்டா தான் அவர் வந்து மெஜாரிட்டி வந்து கடக ஸ்ருதியிலிருந்து. இந்த அளவுக்கு நீங்க இப்ப தெரிஞ்சுட்டா போறோம். ஏன்னா ரொம்ப டீட்டெயிலா போனாக்கா அது சம்பிரதாயங்கள் பத்தியே நம்ம பேசுற மாதிரி ஆயிடும். ஸோ அது வந்து அந்த ஞானத்தை நீங்க அட்வான்ஸ் லெவல்ல வரும்போது நீங்க டீட்டெயிலா படிக்கலாம். பேசிக்கலி இது என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்பமின்மைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மகாண்டா மோட்ல நீங்க செயல்பட்டீங்கன்னா ஒண்ணு வந்து பலநோக்கு செயல்கள்ல நீ நினைச்சா கூட பாத்தீங்கன்னாக்கா உனக்கு வந்து இந்த உலகத்துல அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீ வெற்றி பெற்றா உனக்கு ராஜ்யம் உண்டு. ஸோ பலன் இருக்கு. உனக்கு என்ன பொருள் கிடைக்க போகிறது, அது பௌதிக உலகத்தினுடைய இது நேச்சர். இறந்தால் என்ன பண்ணு, இங்க இந்த போர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த போர்ல வந்து நீ வந்து இறந்தால் அனைவருக்குமே சொர்க்க பிராப்தின்ற அந்த இதுவும் பகவான் அருள் இருந்தார். ஸோ அதனால நீ சொர்க்கத்துக்கு போய் அங்கேயும் வந்து நல்லாதான் இருக்க போற. அதனால இன்பமின்மை என்பது கேன்சல்டு ஆக்சுவலி. ஸோ அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அதாவது கிளியரான விளக்கம் கொடுத்தாச்சு. பாவ செயல் அதாவது வேதங்கள் பிரகாரமும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒருவரை கொல்லுவது பாவம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கு நீ வந்து புத்தி யோகத்தை வந்து உபயோகப்படுத்தணும்னு சொல்வார். இங்கதான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாரு நம்ம அர்ஜுனர். அவர் மாத்திரம் இல்ல, நாமெல்லாம் கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சான்சஸ். புத்தி என்றாலே ஜென்ரலி நமக்கு இன்டெலிஜென்ஸ் தான் ஞாபகம் வரும். ஆனா புத்தி என்பது என்னன்னாக்கா பக்தி அதாவது ஞானம் கலந்த பக்தியை தான் வந்து புத்தி யோகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ புத்தி யோகம் அதாவது நீ உன்னுடைய புத்தியை உபயோகப்படுத்தி பக்தி கலந்து நீ செயல்படும் பொழுது, புத்தி இருந்தாதான் நம்ம எந்த வழியில செயல்படணும்ன்ற ஒரு ஆராய்ச்சியே வரும். அதாவது இல்லைன்னா பிளைண்டா நம்ம ஏதோ ஒரு வேலை செய்வோம் இல்லையா. சோ அதுதான் பக்தியோடு நம்ம செயல்படும். சோ எல்லாத்தையுமே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது நமக்கு பாவம் என்பது வந்து சேர்வது கிடையாது. அது நம்முடைய கடமையாக இருக்கும் பொழுது. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கூட நான் கொடுத்தேன். ஒரு டாக்டர் ஆபரேஷன் கத்தி எடுத்து ஆபரேஷன் பண்றாங்கனாக்கா அந்த பேஷண்ட்டுடைய உயிர் வந்து தெர் இஸ் நோ கேரண்டி. அந்த சுச்சுவேஷன்ல பண்ணும் பொழுது அவர் ஒருவேளை அந்த பேஷண்ட் இறந்து போயிட்டாக்கா he is not a murderer actually. அந்த சுச்சுவேஷன்ல அவர் ஒரு கடவுளாதான் போய் அவருடைய என்ன லெவல் அவளால் காப்பாற்ற முடியுமோ அதை தான் அவர் பிரயத்தனம் பண்ணார். ஆனா அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் பிரிந்து விட்டால் அவர் வந்து he is not born to that sin அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் ஜட்ஜு கூட தூக்கு தண்டனை கொடுத்தா அடுத்தவர்களை கொல்வதற்கான ஒரு தீர்மானத்தை அவர் கொடுக்கும் பொழுது he is not doing sin. அவர் அந்த தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையில அவர் என்ன செயல் செய்யணுமோ அந்த செயல் செய்கின்றார். சோ ஒருவர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையில செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பாவ விளைவுகள் வந்து அவர்களுக்கு சேர்வது கிடையாது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதையே நம்ம வந்து பகவான் மேல பாரத்தை போட்டு செய்யும் பொழுது நமக்கு எந்த பாவ விளைவுகளும் நமக்கு வராது. நெக்ஸ்ட் குடும்ப பாரம்பரியம். சோ இவங்க வெற்றி பெற்றா தர்மம் நிலைக்கும், வர்ண கலப்பும் வந்து தடுக்கப்படும், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், பிற்கால சந்ததியருக்கும் நல்வழி கிடைக்கும். சோ ஆனால் நீங்களே ஒரு முன்மாதிரியா இருக்கணும்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லிடுறாரு. இருமனமே தேவையில்லை, பகவானுக்காக நீ செய்ய அனைத்து செயல்களுமே கடவுளுக்காக நாம் செய்யறோம்னு நினைச்சிட்டு தான் செய்யணும். இதுதான் வந்து காமன் பாயிண்ட், நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. நாம செய்யறோம் அப்படின்னு நினைச்சாலே தட் இஸ் அகங்காரத்தினுடைய அதர் சைடு. ஆக்சுவலி நாம எதையுமே இங்க செய்யறது கிடையாது. நாம் எல்லாருமே ஒரு கருவிதான். இந்த உடல் என்னும் கருவியில ஆன்மா என்னும் அந்த உணர்வு வந்து குடிக்கொண்டு நம்ம வந்து இந்த உலகத்துல பிறப்பு என்னும் அந்த இதுல வந்த பிறகு நமக்கு இறப்பு என்பது நிச்சயம். கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முதுமை மற்றும் வியாதி என்பதும் நமக்கு இந்த 4 குறைகளோட தான் நாம் இந்த உலகத்திற்கு வந்திருக்கின்றோம். இதை நம்ம கண்டிப்பா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சோ அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் இந்த சேம் டிஃபெக்ட்ஸ், இந்த குறைகளை நாம வந்து அனுபவிக்கணும்னு நினைச்சா மட்டுமே நம்ம வந்து எந்த வேலை வேணாலும் நம்ம இஷ்டப்படி நம்மளுடைய ஆசைகளை நம்ம பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதாவது புலநோக்கு செயல்கள், பலநோக்கு செயல்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம் நம்ம. ஆனா இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து நம்ம வந்து விடுதலை அடையணும்னாக்கா நாம செய்யக்கூடிய கைங்கரியம் எதுவாக இருந்தாலும் இது பகவான் நமக்கு இட்ட கட்டளைன்னு நினைச்சிட்டு நாம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பாத்தீங்கன்னாக்கா மோட்ச கதிக்கான மார்க்கம் உண்டு. சோ இப்போ வந்து அத்தியாயம் 3 சுருக்கம் பாத்தீங்கன்னாக்கா, சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினே கேட்கறது துரத்தல் அல்லது செயல்படுதல். அதாவது பகவான் எங்கேயுமே துறக்க சொல்லல, பற்றை தான் துறக்க சொன்னார். ஆனா அதை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறார் யாரு, அர்ஜுனர். துரத்தல் என்பது சந்நியாசமா அவர் நினைச்சிடுறார். சோ கன்ஃபியூஷன், அது அவருடைய கன்ஃபியூஷன். துறக்க சொல்றீங்க, அதுக்கப்புறம் வந்து செயல்படுன்னு சொல்றீங்க, ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா சமமாக இருக்கின்றது. அதனால எனக்கு எது நன்மை என்பதை ஏக்கம் வதா அப்படின்னாக்கா ஒன்று நிச்சயமாக நீங்கள்
கூற வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து கொஸ்டினா வைக்கிறாரு. நிஷ்காம கர்மயோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம். ஃபர்ஸ்ட் இனிஷியலா பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகத்துல பாத்தீங்கன்னாக்கா 3 வகைகள் ஆக்சுவலி. ஒன்று பாத்தீங்கன்னாக்கா கர்மகாண்டா, அதாவது கர்மகாண்டா கீழே இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரொம்பவுமே வர்ஸ்டான பீப்பிள், வெரி லோ பீப்பிள், லோயர் தென் சூத்ராஷ், அதாவது கொலை கொள்ளை இந்த மாதிரியான ஒரு இதுல எல்லாம் இருக்கக்கூடியவர்கள், தே ஆர் லெஸ் தென் சூத்ராஸ் ஆக்சுவலி. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்த புவி வாழ்க்கை மீண்டும் வந்து வந்தா கூட அவங்க வந்து ஒண்ணு அனிமல் கிங்டம்ல இருப்பாங்க, இல்லைனாக்கா நரகலோகங்களுக்கோ இல்லை அதாவது கீழ் உலகங்களுக்கோ தள்ளப்படுவார்கள். 8th சாப்டர் நம்மளுடைய அதாவது பரமத்தலத்தை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக படிப்போம். அப்ப இந்த கொஸ்டின் நீங்க கேட்கலாம், அது வரைக்கும் நீங்க பொறுமையாக காக்க வேண்டும். ஸோ 2வது வந்து கர்ம காண்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்ம காண்டால இருக்கிறவங்க என்னன்னாக்கா அனைத்து செயல்களுடைய பலன்களும் தனக்கு வரணும்னு நினைச்சுட்டு செய்யக்கூடிய தன்மை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா. சோ அவ்வாறு செய்யும் பொழுது அந்த அந்த செயல்களுடைய விளைவுகளுக்கு நாம வந்து பந்தப்படுகின்றோம். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பாக அந்த விளைவுகளுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் கெட் பாண்டட், நமக்கு அது வந்து பந்தப்பட்டு விடுகின்றது. ஸோ அதனால்தான் நம்மளுடைய இருமை, பாவம் புண்ணியம் 2 கணக்குலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்கௌண்ட் ஏறிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மகாண்டால இருந்து கர்மயோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது எந்த பலன் மேல் 2 விதமான கர்மயோகங்கள் உண்டு. கர்ம யோகம் வந்து ஒன்னு வந்து சகாம கர்மயோகம், இன்னொன்னு நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகத்துல பாத்தீங்கன்னாக்கா கடவுள் பக்தி என்பது அவர்களுக்கு உண்டு. அவர்கள் செய்ய அதாவது அவங்களுடைய சம்பாத்தியத்துல வந்து ஒரு பங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா செலவிடுவார்கள். ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கும் இது தேவை அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்படுவார்கள், சேமிப்பார்கள். ஒரு 2 தலைமுறைக்கு ஒரு தலைமுறைக்கும் சேர்த்து வைக்கணும்ன்ற அந்த இது உண்டு அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா சகாம கர்ம யோகத்துல உண்டு. மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து இந்த இதுல ஃபிட் ஆவாங்க. ஒண்ணு கர்ம காண்டாலையும் ஃபிட் ஆகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கர்ம காண்டால இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா பேராசை, கோபம், இது எல்லாமே அவங்களுக்கு உண்டு. அளவிட முடியாத பேராசை, பொறாமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம், இந்த 3மே பாத்தீங்கன்னாக்கா நரகத்தினுடைய கதவுகள் பின்னாடி படிப்போம் நம்ம. ஸோ இந்த 3ஐயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கண்டிப்பா வச்சுட்டு இருப்பாங்க. அதுதான் கர்ம காண்டா மோடு. அவங்க ஏதோ ஒண்ணு தெரியாதத்தனமா ஒரு புண்ணியத காரியம் செஞ்சா கூட அது அவங்க அக்கௌண்ட்ல தான் இருக்கணும்னு நினைக்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஆசைகள் இதெல்லாமே உண்டு அவங்களுக்கு கர்ம காண்டால. கர்ம யோகத்துக்கு டிரான்ஸ்ஃபார்மர் ஆகும்போது பாத்தீங்கன்னாக்கா 2 விதமான ஒண்ணு வந்து சகாம கர்மயோகம், இன்னொன்னு நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகம்ல நான் சொன்ன மாதிரி நம்ம ஆஸ் பர் வேதங்கள் பிரகாரம் கூட பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 10% மினிமம் நம்மளுடைய சம்பாத்தியத்துல வந்து கண்டிப்பாக தான தர்மங்கள், நற்காரியங்களுக்கு நாம வந்து யக்னங்கள், இந்த மாதிரி செயல்களுக்கு எல்லாமே செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். ஸோ அந்த மாதிரி பிலாசாபிக்கல் இதுல வந்து போறவங்க வந்து சம் போர்ஷன், அதாவது சிறு பகுதி அவர்களுடைய அவங்களுக்கு என்ன சம்பாத்தியம் வருகிறதோ அந்த சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை வந்து கண்டிப்பாக செலவிடுவார்கள். மேலும் பிற்காலத்துக்கு வேணும்ன்ற கூட சேமிச்சு வைக்கக்கூடியவங்களும் உண்டு. ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பக்தி உண்டு. அதுக்கப்புறம் அவர்கள் செய்யக்கூடிய வீட்டுல யக்னங்கள் எல்லாமே செய்வாங்க. தே வில் டு பூஜா புனஸ்காரம், சிலதெல்லாமே பலன் நோக்கு இருக்கக்கூடியதாகவும் இருக்கும் அவங்க. ஸோ அதாவது ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்தா இது செஞ்சிடணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான இயல்புகளும் அவங்களுக்கு உண்டு. தட் இஸ் கால்ட் அஸ் சகாம கர்மயோகம். இன்னொன்னு என்னன்னாக்கா நிஷ்காம கர்மயோகம், அதாவது பலன்கள் மேல் பற்றற்று. சோ தனக்கு நான் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் தனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் வச்சுண்டு தன்னுடைய கடமைகளை வந்து செவ்வனே செய்து ஃபியூச்சருக்கெல்லாம் சேர்த்து வைக்கணும்ன்ற ஆசையெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா எனிவே இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிருத்யு லோகம் தான் நாம் இருக்கிறது, துக்காலயம் இது. இங்க நாம் எதையுமே சேர்த்து வச்சா கூட கடைசி வரைக்குமே வராது அப்படிங்கிற ஞானம் அவர்களுக்கு உண்டு. சோ அதனால என்ன நம்மளுடைய கடமைகள், நம்ம மனைவி மக்கள் இவங்களுக்கு எல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. ஆனா தனக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வச்சுக்குவாங்க. ரிமைனிங் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுளுக்காக அவங்க வந்து அதாவது நற்காரியங்கள்ல அவங்க வந்து செலவிட்டு விடுவார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது அவங்க செய்யக்கூடிய கைங்கரியங்களே பாத்தீங்கன்னாக்கா பகவான் ரிலேட்டடாக தான் இருக்கும். கடவுள் ரிலேட்டடா அனைத்து காரியங்களுக்கும் தன்னுடைய சம்பாத்தியத்தை கொடுப்பார்கள், இல்லைன்னா அந்த காரியங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். ஸோ இந்த மாதிரியான டைப் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னாக்கா
நிஷ்காம கர்ம, எந்த ஒரு பலனுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. தட் இஸ் கால்ட் அஸ் நிஷ்காம கர்ம யோகிஸ். சோ இவ்வாறாக நிஷ்காம கர்ம யோகத்துல வந்து மென்மேலும் முன்னேறி பாத்தீங்கன்னாக்கா மகாத்மாக்களாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்ம நிலை சமாதி நிலை அடைகிறார்கள். அவர்களே பாத்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணமாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம கூட யாரையாவது ஒருத்தர் கண்டிப்பா ஃபாலோ பண்றோம் இல்லையா? இப்ப எத்தனையோ குருமார்களை ஃபாலோ பண்ணக்கூடிய சிஷ்யர்களும் உண்டு. சோ அந்த குரு பாத்தீங்கன்னாக்கா குரு என்பவர் யார்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை வந்து யார் வந்து அடைகின்றார்களோ, உண்மையான ஞானத்தை, அந்த பரபிரம்மனை பற்றி யார் ஒருவர் தெரிந்து கொள்கின்றார்களோ அவர்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையான குரு. அவர் தெரிஞ்சின்னா மட்டும் பத்தாது, அந்தரை வந்து தனக்கு பின்னாடி வரவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படிங்கறத வந்து வழிகாட்டுதலாக எடுத்து செல்லணும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு குரு பரம்பரையில வரணும். ஃபர்ஸ்ட் தே ஷுட் கம் இன் த டிசிப்ளிக் சக்சஷன். அது ஒண்ணு. அவர்கள் உண்மையை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். இன்னொன்னு அவங்க எதை கண்டாங்களோ அதை வந்து அவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அடுத்தவர்களுக்கு அவங்களால உபதேசம் பண்ணாலும் அதை வந்து ஈஸியா எடுத்துக்க முடியும். ஃபாலோ பண்ணாம வந்து யாராவது உபதேசம் பண்ணா அவங்க வந்து உண்மையான குரு கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் உண்மையான குரு என்பதை இந்த செக்லிஸ்ட்ல தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடியும். சோ எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து நடந்து காட்டுவார்கள். அதையே வந்து அவர்களுக்கு பின்னாடி வரக்கூடியவங்களும் வந்து பின்பற்றி செல்வார்கள். அதுதான் வந்து பகவான் சொல்வார், நான் இது அதாவது இந்த 3 குணங்களுக்குமே 3 குணங்களோட தான் நம்ம எல்லாருமே இருக்கும். சத்வம், ரஜஸ் அண்ட் தமஸ். சத்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து குட் நேச்சர், அதாவது பக்தி உண்டு, அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்ம யோகத்துல செயல்படக்கூடிய தன்மை உண்டு. இந்த இதுல எல்லாம் இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணம். ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா பேராசை, அதுக்கப்புறம் பொறாமை, அதாவது என்வியஸ்னஸ் சொல்லுவோம். இந்த குணங்கள், கடினமான உழைப்பு இருக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணம், இது ரஜோகுணம். 3வது தமஸ் குணம். இவங்க பாத்தீங்கன்னாக்கா மூளையே, அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸே வேலை செய்யாது. ஸோ அவங்க வந்து அவங்க என்ன செய்யறது, தர்மமா அதர்மமா என்ற அந்த எவாலுவேஷன் கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய கடமைகள் எது என்றதும் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அவருக்கு ஏதோ குதிரைக்கு எப்படி கடிவாளம் கட்டினா ஒரே பாதையில போதும், அது மாதிரிதான் ஏதோ ஒரு வேலையை எடுத்துட்டு அதை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான். இந்த மாயையில முழுமையாக கட்டுண்டிருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இவங்கதான் தமஸ் குணத்துக்காரர்கள் தான். சோ இந்த பௌதீக உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களால் வந்து ஆனதுதான். சோ நாம் ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வருதுன்னா இமீடியட்லி மாயை என்பவள் தான் அவள் வந்து she will catch it. சோ அந்த மாயையில தான் நம்ம எல்லாருமே இருக்கும். நம்மளுடைய கர்மங்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா மாயையால் தான் நம்ம வந்து இத்தனை கர்மங்கள். ஏன்னா நம்ம மாயையால் கவரப்படுகின்றோம். இந்த உலகமே நித்தியம் அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம இங்க இருக்கிறது எல்லாமே நித்தியமானது, அதனாலதான் அது மேல நம்ம அட்டாச்மெண்ட் வளர்த்துக்கிறோம். சோ அட்டாச்மெண்ட் என்பது இந்த பௌதிக செயல்கள் மேல இருக்கவே கூடாது. இது நம்மளுடைய கடமை செய்யணும், அவ்வளவுதான். அந்த பற்றுதல் மட்டும்தான் வச்சுக்கணுமே ஒழிய இதன் மேல பொருள் மேலேயே நம்ம வந்து பற்றுதல் வைக்க கூடாது. சோ அதுதான் கிருஷ்ணர் சொல்வாரு, நான் சைலண்டா பார்க்கடல்ல படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் எல்லா இடங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்தந்த வேலைகளை வந்து செஞ்சுட்டே தான் இருக்கார் பகவான். சோ அதனால வந்து நானே வந்து எடுத்துக்காட்டாக இருக்கின்றேன்றதையும் சொல்வார். இந்த 3rd சாப்டர் நீங்க படிக்கும்போது அது உங்களுக்கு புரியும். சோ யார் மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறதையும் நாம வந்து பார்க்க போகின்றோம். பிரேமா மாதாஜி வாசிக்கிறீங்களா? அத்தியாயம் 3. அர்ஜுன வாச்ச ஜாயசேத் கர்மணஸ்தே மாதா. வாசிக்கிறேன். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அர்ஜுன உவாச்ச ஜாயசே சேத் கர்மணாஸ்தே மதா புத்திர் ஜனார்தன தத் கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து கேட்கின்றார், கேசவனே, அதாவது கேசி என்னும் அசுரனை அழித்தவர் பகவான். அதாவது அதனால அவருக்கு கேசவா என்ற இன்னொரு நாமமும் உண்டு. சோ பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். அதாவது பலன் நோக்கு செயல்களை செய்ய வேண்டாம் அப்படின்னாக்கா பற்றற்றுனாக்கா இங்க அவர் துரத்தல் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வரார். அதாவது சந்நியாசத்துக்காக வந்து விடுகின்றார். அவர் வந்து புத்தி சிறந்தது அப்படின்னாக்கா பக்தி தான் சிறந்தது. அவர் வந்து புத்தி யோகத்தை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறார்.
ஏதாவது புத்தி சிறந்தது அப்படின்னாக்கா பக்தி தான் சிறந்தது. பக்தி பாதையில வந்து நம்மளை ஈடுபடுத்தி நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ஒரு செயலை செய்யணும், நம்மளுடைய கடமைகளை செய்யணும்னு தான் பகவான் வந்து செகண்ட் சாப்டர்ல வந்து சொல்றாரு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மையை வந்து இனர்ஷியான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. செயலற்ற தன்மையை வந்து பகவான் எங்கேயுமே வந்து எஸ்ன்னு சொல்லவே இல்லை அவர் வந்து. சோ புத்தி சிறந்தது என்றால் கோரம் புத்தி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை கொல்லக்கூடிய அந்த செயல்ல ஈடுபட மாட்டாங்க இல்லையா, அதை விட பெட்டர் சும்மா விட்டுறலான்னு தான் நினைப்பாங்க. அந்த நாலேஜை வந்து இங்க அப்ளை பண்றாரு யாரு, நம்ம அர்ஜுனர். கோரமான இப்போர் தொழிலில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? நீ வந்து எழுந்து போரிடுன்ட்டு எப்ப பாரு சொல்றீங்க இல்லைங்களா, எதுக்காக என்னை வந்து பலவந்தமா இந்த போர் தொழில ஈடுபடுத்துறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வைப்பாரு. இங்க கூட பாத்தீங்கன்னா ஹனுமன், இந்த இது நான் ஆல்ரெடி சொன்னேன். சோ அதாவது எதையுமே வந்து பகவானுக்காக செய்தால் அது நம்மளுடைய கடமையாக இருந்தால், அது அதர்மமாக நமக்கு தெரிந்தாலும் அது வந்து தர்மத்தை ரட்சிப்பதற்காக செய்யப்படக்கூடிய செயல். அதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இங்க அழிவு என்பது ஏற்படுகின்றது. லங்கையை ஹனுமன் எரித்தார், அது அவருடைய கடமை. அதை ஒரு கடமையாக தான் செய்தார், அது ராமருக்காக செய்தார் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்கும் பொழுது சோ அங்க அதர்மத்தை வந்து அழிப்பதற்காக பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பகவானுக்கு தரப்புல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் செய்த வேலை அது நாம் தெரிஞ்சுக்கணும். சோ இதனால பிற்காலத்துல வரக்கூடிய ஒரு பெரிய ஆபத்துல இருந்து நம்ம என்னைக்குமே நம்மள ரட்சித்து கொள்ளலாம்ன்ட்டு நேத்து கூட நம்ம அந்த ஸ்லோகத்துல படிச்சோம். சோ ஒரு சிறு முன்னேற்றம், சிறு பக்தியில நம்ம கொஞ்சமா முன்னேறினாலும் பிற்காலத்துல வந்து வரக்கூடிய பேராபத்துல இருந்து நாம ரட்சித்து கொள்ளலாம். தட் இஸ் த இன்டென்ஷன். சோ அதனால வந்து நீ எதுக்கு என்னை பலவந்தமா ஈடுபடுத்துறீங்கன்ற கொஸ்டினுக்கு வந்து இப்போ வந்து நம்ம பகவான் வந்து நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்லோகத்துல இருந்து சொல்வாரு. பட் செகண்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க மது. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं वद निश्चित्य वेन श्रेयोहमाप्नुयाम्. எஸ், இரண்டு வழிகளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் நீங்க திறந்துடு அப்படின்னு சொல்ற, இன்னொரு பக்கம் என்ன வந்து எழுந்து செயல்படுன்னு சொல்றீங்க. அதுதான் இரண்டு வழிகள். ஒரே மாதிரி இருக்கு எனக்கு கூறும் உமது அறிவுரையால். அதுதான் அப்படின்னு சொல்றது ரெண்டுமே ஒரு போல இருக்கு எனக்கு. ஒரு பக்கம் துறன்னு சொல்ற, இன்னொரு பக்கம் எழுந்து செயல்படுன்னு சொல்ற. எனக்கு இந்த ரெண்டு அறிவுரைகளால் என் புத்தி வந்து பேதலித்து விடுகிறது. எனக்கு மிகவும் நன்மையானது எது என்ற ஒரு வழியை நீங்க வந்து நிச்சயமாக கூற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வந்து நம்ம அர்ஜுனர் வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. எஸ், தேர்ட் ஸ்லோகம் வாசி. ஸ்லோகம் 6. कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारः स उच्यते. எஸ், புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன் இன்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் பாத்தீங்கன்னாக்கா தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இங்க பரத மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா வர்ணாசிரம தர்ம பிரகாரம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கலியுகத்துல ஒரு மனிதனுடைய ஆயுள் வந்து மேக்சிமம் 100 இயர்ஸ். அதை 4 பாகமாக நம்ம பிரிக்கும் பொழுது முதல் 25 வருடம் வந்து பிரம்மச்சரியத்துக்கு சொல்லப்படுகின்றது. அப்பதான் நம்ம குருகுலம் படிக்கிறது, வேலைக்கு போறதுக்காக தயாராதல். 25ல இருந்து 50 வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா கிரகஸ்தன். இது வந்து சன்னியாசின்னா அவங்க வந்து எந்த ஏஜ்ல வேணாலும், அதாவது முதல்ல இருந்தே சன்னியாசி ஆயிடுவாங்க. சன்னியாசி கிடையாது, இது நார்மலா ஒரு ஃபேமிலி பீப்புளுக்காக. இது வர்ணாசிரம தர்ம பிரகாரம் எப்படி வந்து பகவான் பிரித்திருக்காரு, எப்படி நம்ம வந்து ஜாப் குவாலிட்டிஸ் பிரகாரமே பிராமணர், சத்திரியர், சூத்ர, அதுக்கப்புறம் வைசியரை வந்து பிரிச்சாரோ அதே மாதிரிதான் வர்ணாசிரம தர்மம் பிரகாரமும் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் நாம வந்து பாஸ் பண்ணணும் இந்த உலகத்துல காமனா எல்லாருக்குமேன்றது சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் 25 வயது பிரம்மச்சரியம், இரஸ்பெக்டிவ் ஆஃப் நீ பிராமணா, சத்ரியா, வைசியா யாரா இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 25ல இருந்து 50 வயது வரும் கிரகஸ்தனா, நம்மளுடைய குடும்பம், அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு என்ன நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், இது எல்லாமே நம்ம வந்து 50 இயர்ஸ். அந்த காலத்துல இருந்த ராஜாக்கள் எல்லாம் 50 வயசான பிறகு பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பிள்ளைக்கு மணிமகுடம் சூட்டி விட்டு அவர்கள் வந்து வனத்திற்கு சென்று பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்து இந்த மாதிரி யஜ்ஞங்கள் எல்லாம் செஞ்சு அதுல தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 75 இயர்ஸ்ல வந்து அந்த 50 இயர்ஸ்ல வந்து வனப்பிரஸ்தான் சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து 75 இயர்ஸ் ஆன பிறகு சந்நியாசம் வாங்கிக்கணும். ஸோ இது இந்த 4 நிலைகள் வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே வந்து
எடுத்துக்கக்கூடிய தன்மை. இது வந்து வர்ணாசிரம தர்ம பிரகாரமே. சோ இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பரத மகாராஜா இந்த யஜ்ஞங்கள் பண்ணும் பொழுது ஒரு மான், அதாவது தாய்மான் கரு, அதாவது நிறைமாத கருவோட இருக்கக்கூடிய ஒரு தாய்மானை வந்து ஒரு சிங்கம் வந்து துரத்திட்டு வரும்பொழுது அந்த அதிர்ச்சியிலே பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கத்துல இருக்கிற ரிவர்ல வந்து குதிக்கும் பொழுது இந்த கன்றை வந்து ஈன்று விட்டு அது இறந்து விடுகின்றது ஆக்சுவலி. ஸோ அந்த தாய் இறந்ததுன்னு பிறகு அந்த கன்றுக்குட்டி எடுத்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரத மகாராஜா வளர்க்கிறார். சதா சர்வகாலமும் அவர் வந்து அங்க செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் செஞ்சுட்டே இருந்தாலும் அந்த தாயில்லாத அந்த மான் மீது அவருக்கு இருக்கக்கூடிய கருணையினால பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ராக்ஷன். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதன் மேல நம்ம லயிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு நம்ம எவ்வளவுதான் எலிவேட்டட் சோலா இருந்தாலும் சக்தி வாய்ந்த ஒரு புலனுடைய அதாவது டிஸ்ட்ராக்ஷனால இதுல இருந்து நம்ம டீவியேஷன் ஆயிடுவோம், நம்ம வந்து வெளியே வரக்கூடிய சான்சஸ். ஸோ அதனால அவர் வந்து இறக்கும் தருவாயில கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த மான் யார் பாத்துக்குவாங்கன்ற அந்த கவலையில தான் இறந்தார். அதனால அடுத்த ஜென்மம் வந்து அவருக்கு மானாக பிறக்கின்றார். ஸோ இந்த ஸ்டோரி நம்ம அப்புறமா பின்னாடி வரும்போது நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த பிக்சர். ஸோ டிஸ்ட்ராக்ஷன், அதாவது வெளியில பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ரூபம் வந்து சந்நியாச கோலமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நம்மளுடைய டிஸ்ட்ராக்ஷன், நம்மளுடைய மனது வந்து எங்கெங்க அலைப்பாயிருது. அதான் மித்யாச்சாராஷா உச்சதே அப்படின்னாக்கா, மித்யாச்சாரா என்பது போலி மனிதன், பிரிட்டண்டர்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, போலி மனிதனை குறிக்கின்றது. சோ புலன்களை, அதாவது நம்ம வந்து வெளிப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புலன்களை செயல்களை கட்டுப்படுத்தி அதே செய்யணும் பாத்தீங்கன்னா புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய் விடுவன். அதாவது இங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த மான் மேல் இருந்த ஒரு பாசத்தினால பாத்தீங்கன்னாக்கா இஸ் கெட்டிங் டிஸ்ட்ராக்டட். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த செயல் முழுமையாக யஜ்ஞத்தை அவரால் முழுமையாக கவனத்தோட செய்ய முடியறது கிடையாது. சோ தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். எஸ், 7th ஸ்லோகம் வாசிங்க மாதா. எஸ் த்விந்திரியாணி மனசா நியம்யாரபதேர்ஜுன கர்மேந்திரியைஹி கர்மயோகமசக்தஹ ச விசிஷ்யதே. எஸ், அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒர்க்கிங் சென்சஸ், அதாவது கண் என்ன பண்ணும், பார்க்கும், பார்த்தல் என்பது ஒர்க்கிங் சென்சஸ், தொடுதல் என்பது ஒர்க்கிங் சென்சஸ். இதை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம் பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல. 5 விதமான ஒர்க்கிங் சென்சஸ் நமக்கு இருக்கு. சோ அதை வந்து நாம வந்து கட்டுப்படுத்தி, மனதால் கட்டுப்படுத்தி, பற்றின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்கள் மேல் பற்றின்றி, மனசுல பற்று கிடையாது, எதன் மேலும் பற்றின்றினாக்கா விரக்தியோட எந்த ஒரு செயலுமே செய்யக்கூடாது, பக்தியோட தான் நம்ம செய்யணும். அதாவது ட்ரைனஸ், அது ஒரு ட்ரை லேண்ட்ல போய் நம்ம கல்டிவேஷன் பண்ற மாதிரி தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நீர் இல்லாத வறட்சி நிறைந்த ஒரு இடத்துல போயிட்டு நம்ம போயிட்டு விவசாயம் செய்வதற்கான சமம் ஆகிவிடும். அதுல நமக்கு எந்த விளைச்சலும் வராது. ஆனா அதையே வந்து பக்தியோட செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு செழிப்பான நிலத்துல நாம அறுவடை செய்யக்கூடிய பயிராக இருக்கும். சோ இந்த ஓமையை நம்ம வந்து எடுத்துக்கணும் எப்பவுமே. சோ பற்றின்றின்னாக்கா நமக்கு வந்து செய்யக்கூடிய செயல் மேலேயோ ஒருத்தர் மேலேயோ பற்றின்றி கிடையாது, நம்ம பலன்கள் மேல் பற்றின்றி செய்ய வேண்டும். கர்மயோகத்தில், அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவன் ஆவான் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். எஸ், 9th ஸ்லோகம் வாசி. யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்மம் கௌந்தேய முக்த சங்கஸ் சமாச்சர. நாம் எந்த செயல்கள் செய்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள், தவங்கள், தானங்கள் அனைத்துமே வந்து பகவானுக்கு தான் போய் சேருகின்றது. அது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்து விஷ்ணுவுக்கான யாகங்கள் தான் நம்ம செய்யறது. ஆக்சுவலி விஷ்ணு, நாராயணா, கிருஷ்ணா, ராமா எல்லாரும் ஒண்ணுதான். நானும் நீங்க எந்த ரூபத்துல நீங்க அவரை சேவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ யூ கேன், ஃப்ரீ வில் ஆக்சுவலி. ஆனா எல்லாருமே ஒன்றுதான். அவர் பாத்தீங்கன்னாக்கா எல்லையற்ற நாமங்கள், எல்லையற்ற அவதாரங்கள், இது எல்லாமே உண்டு அவருக்கு. பற்பல அவதாரங்களோட தான் அவர் வந்து. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய இந்த லிமிட்டட் நாலேஜ்ல கொஞ்சமா தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியறது ஆக்சுவலி. சோ விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை.
அதுதான் நம்மளுடைய நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் அனைத்துமே பகவானுக்காக செய்யணும்னு செய்யும்போது நமக்கு நாம அதனுடைய விளைவுகளுக்கு பந்தப்படுவது கிடையாது. அதையே நம்மளுடைய சுய புலனுக்காக நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் பாத்தீங்கன்னாக்கா பந்தப்படுகிறோம் அப்படிங்கிறது. அவ்வாறு நம்ம பந்தப்பட்டால் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவோம் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். அதாவது பாத்தீங்கன்னாக்க பகவானுடைய திருப்திக்காக தான் நீ செய்யணும். சோ ஹீ இஸ் த என்ஜாயர். நாமெல்லாம் நினைக்கலாம், இப்ப நான் ஒரு ரிசார்ட்டுக்கு போறேன், அப்புறமா எங்கேயோ ஒரு இடத்துக்கெல்லாம் போறேன், அங்க போய் நாம தான் என்ஜாய் பண்றோம்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது ஒண்ணுமே கிடையாது, தவறு அது. ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஒரு சந்தோஷ உணர்வை நம்ம கொள்கிறோம்னா ஆத்மாவும் பரமாத்மாவுடைய ஒரு ஸ்வரூபம் அப்படிங்கறது நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது த ரியல் என்ஜாயர் யாருன்னா பரமாத்மா தான். அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் எப்படின்னா இந்த உடல்ல ஒரு பாகம் மாதிரிதான் பகவானுக்கு. இப்ப கை மட்டுமே தனியா என்ஜாய் பண்ணுமா? கண்டிப்பா என்ஜாய் பண்ணாது. கையில நம்ம சாப்பாடு எடுத்து நம்ம சாப்பிடுறோம், அதை ருசிச்சு நம்ம சாப்பிடும்போது அந்த வயிறு நிறையக்கூடிய அந்த தன்மை பாத்தீங்கன்னாக்கா பகவான் இஸ் த ரியல் என்ஜாயர். இந்த கை எந்த என்ஜாய்மெண்ட்டுமே பண்றது கிடையாது. இது ஜீவாத்மா இஸ் யூஸ்ட் ஆக்சுவலி ஃபார் த சோல் என்ஜாய்மெண்ட் ஆஃப் த பகவான் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்துல அனைத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா என்ஜாய் பண்றவர் பகவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஸோ இந்த பந்தப்படுவது என்னன்னாக்கா அட்டாச்மெண்ட். ஸோ அதாவது நம்ம எப்பவுமே டிட்டாச்டு மோட்ல தான் செய்யணும். எதையுமே பற்றோட அதை போய் அதனுடைய பலன்கள் மேல் பற்று வைக்கும் பொழுது நம்ம பந்தப்பட்டு விடுகின்றோம். ஆனா அதை கடமையாக செய்யும் பொழுது நாம பந்தப்படுவதில்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எஸ் 11th ஸ்லோகம் வாசிக்கலாம். தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயஹ பரமவாப்ஸ்யத. சோ இப்ப யாக சக்கரத்தை பத்தி நம்ம படிக்க போகின்றோம். பகவான் கிட்ட இருந்து பிரம்மர் வந்தார். பிரம்மருக்கு வேத உபதேசங்கள் எல்லாம் செஞ்சது பகவான் தான். அவரும் வேதங்களை எல்லாத்தையுமே கேட்டுண்டு அதை பாத்தீங்கன்னா வேத வியாசர் ஏற்றினார் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். வேதங்கள் நமக்கு என்ன சொல்றது, வாழ்க்கையே நம்ம எப்படி, நம்மளுடைய கடமை என்ன அப்படிங்கறது சொல்றது வேதங்கள் இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ ஒரு நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை அந்த 4 வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் பிராமணர், சத்திரிய, வைஷ்ய, சூத்ரர். சோ இந்த 4 விதமான வேலைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த கடமைகளை நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சோ ஒரு சூத்ரனா இருக்கக்கூடியவர்கள் போய் நிலத்துல நம்ம பயிரிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மழை பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வரணும். மழை இருந்தாதான் நமக்கு விளைச்சல் இருக்கும் இல்லையா? அதுக்காக பிராமணர்களும் யஜ்ஞங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ யஜ்ஞங்கள் செய்வதால் மழை வருகின்றது. மழை வந்தால் கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா விளைச்சல் என்பது வருகின்றது. அந்த விளைச்சல் பாத்தீங்கன்னாக்கா அதுல வரக்கூடிய தானியங்களால் தான் நம்ம எல்லாருமே உயிர் வாழ்கின்றோம், உணவு சமைத்து சாப்பிடுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு உணவு பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு படைத்து விட்டு நாம செய்ய வேண்டும். ஸோ அதுதான் இது இந்த சைக்கிள் எப்பவுமே நடந்துட்டே இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ அந்த சைக்கிள் நடந்தாதான் இந்த உலக இந்த யாக சக்கரம் நடந்துட்டே இருக்கணும். அப்பதான் இங்க இருக்கக்கூடிய அந்த ஜீவன்கள் நல்ல முறையில அதாவது பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான செழிப்பான வாழ்க்கைன்றது நம்ம அதன் மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும். சோ யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம கூட ஒரு தேவர்களை நினைச்சு நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பாக வர்ண பகவானை நினைச்சு நம்ம வழிபட்டா அவரும் மழை பொழிகின்றார். வர்ணா ஆல்சோ இஸ் அ ரூபம், ஒன் ஆஃப் த ரூபம் ஆஃப் பகவான் அப்படிங்கிறது பின்னாடி 9th 10th 11th சாப்டர்லாம் நம்ம நிறைய படிப்போம். அது வரைக்கும் நீங்க பொறுமை காக்க வேண்டும். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். எல்லாரும் சேமமா வாழ்றதுக்கு தான் இந்த யாக சக்கரம். இதுதான் நம்ம பகவான் அவர் வேதங்களை பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருக்கு கொடுத்தார். வேதங்கள் ஏற்றப்பட்டது ஆக்சுவலி. சோ வேத வியாசர் ஏற்றினார். அது இந்த வேதங்கள் என்ன சொல்றதுன்னாக்கா நம்மளுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறது சொல்றது. சோ அதுல ஒன் ஆஃப் த கடமை பாத்தீங்கன்னாக்கா யாகத்தினால் தேவர்கள் மகிழ்ந்து நமக்கு மழை வருகின்றது. மழையினால் தானியங்கள், தானியத்தால் நம்ம அதாவது உணவு சமைக்கின்றோம். அதை பிரசாதமாக பகவானுக்கு நிவேதனம் செய்து அதுக்கப்புறம் நம்ம உணவை எடுத்துக்கணும். ஸோ பிரசாதம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னாக்கா நாம பாவ விளைவுகளிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைகின்றோம் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் ஜெயஸ்ரீ. இந்த இது பாத்தீங்கன்னாக்கா ஸோ நான் வாட்ஸ்அப் குரூப்ல போட சொல்றேன். ஜெயஸ்ரீ இந்த பஞ்சதத்துவ மந்திரம் ஜெயஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு சென்டர்ல இருக்கிறவரு
நித்யானந்தா வந்து அவருடைய ரைட் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த ப்ளூ கலர் இதுல போட்டிருக்காருல்ல, அவர் வந்து நித்யானந்தா. நெக்ஸ்ட் அத்வைதர் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர், அந்த ஒயிட் ட்ரெஸ்ல இருக்கக்கூடியவர். இன்னும் இது 3 குருமார்கள். கதாதாரா ஸ்ரீவாசதி வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்யருக்கு லெஃப்ட்ல அந்த ரெட் கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்காரு இல்லைங்களா, அவர் கதாதாரா ஸ்ரீவாசதி என்பவர். கௌர பக்த விருந்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒயிட் ட்ரெஸ். ஸோ இந்த 5 குருமார்களுக்கு நாம கண்டிப்பாக நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நம்ம ஜபமாலையிலே வந்து ஃபர்ஸ்ட் பீட்ல வந்து பண்ணணும். ஸோ ஏன்னா நாம என்ன தவறு இழைத்தாலும் மந்திரம் சொல்லும் பொழுது நம்மளே அறியாம அதுல இருந்து அவங்க ரட்சிப்பாங்க. ஸோ இல்லைன்னா அதெல்லாம் நமக்கு பாவ விளைவுகளாக மாறிவிடும். அதனாலதான் நம்ம இது சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லணும். எஸ் 13th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषैः बुध्यते ते त्वधं पापा ये पवन्त्यात्मकारणात्. எஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யஜ்ஞத்தில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து யாகங்கள் நடந்தாலும் அங்க பிரசாத விநியோகம் இருக்குன்றது நமக்கு தெரியும். அதனுடைய பலன் என்னன்னாக்கா நமக்கு பாவ விமோக்ஷனம். பிரசாதத்தை உண்பதால் நமக்கு பாவ விமோக்ஷனம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலதான் வீட்டுல கூட நாம வந்து டெய்லி சமைக்கும் பொழுது கூட பகவானுக்கு என்ன விதத்துல நம்ம நிவேதனம் பண்ண முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய அந்த உணவுல வந்து ஒரு பாகத்தை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து பகவானுக்கு வந்து நிவேதனமாக செஞ்சுட்டு சாப்பிட்டோம்னா அதுவே நமக்கு பிரசாதம். ஸோ டெய்லி நம்ம வீட்டுல பிரசாதம் சமைச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு பாவ விலைகள்ல இருந்து நமக்கு மோட்சம் கிடைக்கின்றது அப்படிங்கறதும் தெரிஞ்சுக்கணும். அதையே நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காக நம்ம வந்து பகவானை வந்து எனிதிங் அப்பார்ட் ஃப்ரம் காட் சென்ட்ரிக் நாம் எது செஞ்சாலுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அதனுடைய விளைவுகள்ல நம்ம வந்து பந்தப்படுகின்றோம். சோ சுய புலன் இன்பத்திற்காக செய்யக்கூடிய உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவத்தை தான் உண்கிறார்கள். ஏன்னா இட் இஸ் நாட் காட் சென்ட்ரிக் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 14 வாசிங்க மாதாஜி. अन्नाद् भवन्ति भूतानि पर्जन्यादन्न संभवः यज्ञाद् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः. சோ மழையால் தோற்றுவிக்கும் அந்த யாக சக்கரம் தான், தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகள், அதாவது பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாகின்றன. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உடல் தளம் என்பது இந்த கிராஸ் பாடி, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது அப்படிங்கிறது வந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ல நான் வந்து டீட்டெயிலா சொல்றேன். அது வந்து அன்னமயா அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதாவது அன்னமயா கோஷா அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் தளம், அதாவது சுவாசம். ஸோ இந்த பிராணமயா, அதாவது சுவாசித்தல், அந்த ஏதாவது மூச்சு காற்றுல வர்றது இல்லையா, ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் தளம். நெக்ஸ்ட் மனம். ஸோ மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஆஃப் த இந்த ஜடசக்திகள்ல ஒண்ணு ஆக்சுவலி. ஸோ 8 ஜடசக்திகள் இருக்கு. ஒண்ணு வந்து பஞ்சபூதம், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா மனம், அதுக்கப்புறம் வந்து அறிவு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த இது ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம். இந்த 8மே பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள், 8 ஜடசக்திகள்னு நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். ஸோ அறிவு சார்ந்த தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஞ்ஞானமயா, ஆன்மீக தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தமயா. அதாவது இதுதான் சச்சிதானந்த அந்த நிலை வந்து நம்ம வந்து பார்ப்போம் ஆக்சுவலி. ஸோ இது இன்னும் பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம். இப்போ இது வந்து இப்படி இருக்கட்டும். இப்போ நான் சொன்னா அது கன்ஃபியூஷன் ஆயிடும். 3rd சாப்டர்லயே சொன்னா யூ வில் கெட் கன்ஃபியூஸ்ட், அதனால வேண்டாம். எஸ் 21 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. यद्यदाचरति श्रेष्ठस्तत्त देवेतरो जनः स यत्प्रमाणं कुरुते लोकस्तदनुवर्तते. ஸோ ஒரு பெரிய மனிதன், அதாவது இந்த பிரம்ம நிலையில அடைந்த கூடிய ஒரு மனிதன் பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்து பிரேம பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமை அடைந்த ஒரு ஆச்சாரியால் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எத்தகைய செயல்களை செய்கின்றாரோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றார்கள். இது கண்டிப்பாக ஒரு குருவை பின்பற்றக்கூடிய சிஷ்யர்களும் உண்டு. நாமளும் ஒரு குரு கீழே போனோம்னா கண்டிப்பா அதை தான் ஃபாலோ பண்ணணும், பிளைண்டா ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அவங்க தான் நம்மள வந்து இந்த சம்சார சாகரத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா மீட்டு எடுத்துட்டு போயிட்டு பகவான் இடத்துல வந்து நிப்பாட்டுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா
விசிஷ்டாத்வைதத்திலே பாத்தீங்கன்னாக்கா நேத்து ராதிகாமா சொன்ன மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டோம்னாக்கா அடியேன் அப்படின்னாக்கா நம்ம ராமானுஜ கல்ச்சர்ல எல்லாமே வந்து தாசனாக தான் பகவானுடைய, அதாவது சர்வெண்ட் ஆஃப் சர்வெண்ட். ஸோ குருமார்கள் எல்லாமே வந்து பகவானுக்கு சர்வெண்ட்டு, நாம அவங்களுக்கு சர்வெண்ட் ஆயிடும். அதுதான் அந்த ப்ராசஸ் ஆக்சுவலி. ஆனா இங்கே நம்மளுடைய மத்வாச்சாரிய இதுல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 விதமான ரிலேஷன்ஷிப், இது நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம். ஒண்ணு வந்து நம்ம நார்மல் பாசிவ், நான் ஒரு பக்தன் அவ்வளவுதான் அந்த நிலை பாசிவ் மோட்ல, தட் இஸ் ஒன் திங். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஷிப்பா நினைக்கிறது. நிறைய இடத்துல பகவான் வந்து ஃப்ரெண்டா தான் பாவிச்சு பேசியிருக்காரு. பகவானும் நானும் நீ என் ஃப்ரெண்ட்ஷிப் முறையில வந்து ரிலேஷன்ஷிப்ல எடுத்துட்டு அவர்கிட்ட நம்ம வந்து பக்தியை செலுத்துறது. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா கான்ஜுகல் லவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாயகி அப்படிங்கிற, அதாவது நாம ஒரு காதலியா அப்படின்னு நினைச்சிட்டு அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நேசிக்கும் தன்மை. இப்ப வந்து ருக்மணி இவங்க எல்லாமே அதுதான் பண்ணாங்க. ஈவன் இவங்க யாரது நம்ம ரங்கமன்னார் யாரது டக்குன்னு வர மாட்டேங்குது, ஆண்டாள். ஆண்டாள் ஸோ ஒன் ஆஃப் த ஆழ்வார்ஸ் அவங்க. ஸோ அவங்களும் அதே தான் பண்ணாங்க. ஸோ ஈவன் ஆழ்வார்கள்ல சில பேர் கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் வந்து நாயகி பாவத்துலதான் பகவானை வந்து சேவை செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி போறது வந்து கான்ஜுகல் லவ்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாசன். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஹனுமன் எடுத்துக்கோங்க, ராமருக்கு வந்து சர்வெண்டா தான் அவர் வந்து சேவை செஞ்சார். ஸோ அந்த மாதிரியும் பகவானுக்கு சர்வெண்ட். ராமானுஜர் கல்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லாவே அந்த சர்வெண்ட் அந்த இது ப்ராசஸ் தான் அவங்க ஃபாலோ பண்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பேரண்டல். ஸோ அதாவது யசோதா தாயார் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ணனுக்கு வந்து தாய் அப்படிங்கிற அந்த இதுலதான் அஃபெக்ஷன். நாம கூட வந்து பகவானை வந்து மகனாக ஏற்றுக்கொண்டு நாம வந்து ஒருவேளை நம்மளுடைய பக்தியை செலுத்தணும்னா அது பேரண்டல். ஸோ இந்த மாதிரி சம்பந்தா அபிதயா அப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரயோஜன், இந்த 3 வார்த்தைகள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அட்வான்ஸ் கிளாஸ்ல தான் இது யூஸ் ஆகும். சம்பந்தம் இருக்கணும். ஆக்சுவலி பகவானுக்கும் நமக்கும் நம்ம வந்து எப்பவுமே சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். ஸோ அந்த முறையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த நம்மளுடைய இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ய சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னாக்கா மத்வாச்சாரியா சம்பிரதாயத்துல இதுதான் நம்ம ஃபாலோ பண்றது துவைத பிலாசபி. ஸோ எங்கேயுமே பிலாசபி மட்டும்தான் வேரி ஆகும், ஆனா இலக்கு ஒன்றுதான். அதாவது எல்லாருமே பகவான் கிட்ட போக ஒண்ணுதான் இலக்கு. எந்த சம்பிரதாயம் எடுத்துட்டாலுமே பகவான் கிட்ட போகிறது தான் இலக்கு. ஸோ டார்கெட் மேபி ஒன், பட் ஃபாலோ பண்ற ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். தனது செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. இது கரெக்ட். அது இப்பதான் வந்து பகவான் சொல்வார், நான் செயலற்றவன் ஆகிவிட்டால் என்னையே எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் என்னைக்குமே செயலற்றவனாகி சதா சர்வ காலமும் நான் எப்பவுமே ஒரு செயல்ல ஈடுபட்டுட்டே தான் இருப்பேன். நாம கூட சும்மா ஒரு சமயத்துல உட்கார்ந்து இருக்க முடியாது இல்லையா? இப்பெல்லாம் நீங்க எல்லாம் ஐடியலா உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க. கேட்கும் அந்த அந்த செயல் வந்து நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்க. பாடி மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஐடியலா இருக்கும், ஆனா மனசு எல்லாமே வந்து இந்த உபன்யாசத்துல வந்து கேட்கணும்ன்ற மனசுல லயித்து இருப்பீங்க. ஸோ ஒரு நிமிஷம் கூட நம்மளால, ஒரு செகண்ட் கூட செயலற்ற தன்மையில நம்மளால இருக்கவே முடியாது. சதா சர்வ காலம் ஏதோ ஒரு செயல்ல நம்ம ஈடுபட்டுன்னு தான் இருப்போம். எஸ் 27 வாசிக் மாதாஜி. பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வஷः அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹமிதி மன்யதே. ஸோ அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா, அதாவது இது ஜடசக்தி, மெட்டீரியல் எனர்ஜி இது ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜடசக்தி வந்து 8 விதமான ஜடசக்திகள் இருக்குன்னு சொல்லு, பஞ்சபூதங்களும் அதுல அடக்கம். ஸோ அதுக்கப்புறம் ஃபால்ஸ் ஈகோ, அதுக்கப்புறம் மனது மற்றும் அறிவு, இந்த 8மே தான் பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள். ஸோ இந்த பௌதீக இயற்கையினுடைய 3 குணங்கள் ஆல்ரெடி சொல்லியாச்சு. நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றது. ஐ எம் த டூயர் அப்படின்ட்டு வந்து நினைக்கக்கூடிய மனசு வந்து யார் ஒருவர் அகங்காரத்தினால் இருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக அவருடைய செயல்கள் அனைத்துமே தான் செய்யறோன்ற அந்த நினைப்பு உண்டு. உண்மையிலே நாம யாருமே செயல்படுவது கிடையாது, நம்மனாலே நாம செய்யறது கிடையாது. we are all been made to do. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மை ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இயக்குகிறார் அப்படிங்கறத அந்த ஞானத்தை நாம என்னைக்குமே தெரிஞ்சுக்கணும். ஸோ we are not doing, we have been made to do அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் எப்பவுமே. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் 36th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச
अथ केन प्रयुक्तोऽयं पापं चरति पूरुषः अनिच्छन्न वार्ष्णेय बलादिव नियोजितः. சோ இப்ப வந்து கொஸ்டின் கேட்பார் அர்ஜுனர் வந்து. சோ ஒருத்தர் வந்து விருப்பமே இல்லாவிட்டாலும் பாவ செயலை வந்து செய்வதற்கு எதனால் தூண்டப்படுகிறார்கள்? இப்ப அவர் என்னன்னா, இந்த போர் புரிஞ்சா பாவம் இல்லையா, நிறைய உயிர்கள் இறந்து போயிடும் இல்லையா, அதுக்காக இது ஒரு கொஸ்டின். அவருக்கு விருப்பம் கிடையாது போர் புரியறதுக்கு, ஏன்னா அத்தனை பேரையும் கொல்லணுமான்ட்டு. அதுக்காக இப்படி ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்கிறார் அவர் வந்து. இவருடைய கடமை போர் புரியணும், ஆனா அதை தவிர்த்து எல்லா கொஸ்டினுமே கேட்கிறார் அர்ஜுனர் வந்து. சோ விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல் பகவான் தான் நீ எழுந்து போர் புரியுன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு அவர் வந்து. ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு ஆக்சுவலி. ஆனா பகவான் வந்து நீ பலன்கள் மேல் பற்றற்று நீ உன்னுடைய கடமை செய்யணும் தான் சொல்வார் ஒவ்வொரு வாட்டியுமே அவர் சொல்லிட்டு இருக்காரு ஆக்சுவலி. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பிக்சர் நீங்க எல்லாருமே ஞாபகம் கொள்ள வேண்டிய பிக்சர். எங்க ஃபர்ஸ்ட் படிக்கட்டுல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டேர் கேஸ்ல என்விஎஸ்னாக்க பொறாமை, அப்புறம் லஸ்ட் என்பது பாத்தீங்கன்னாக்கா மோகம், இக்னரன்ஸ் என்பது அறியாமை, ஆங்கர் வந்து கோபம், அப்புறம் வந்து ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அதாவது போலி கௌரவம், அப்புறம் கிரீட் பேராசை, அதுக்கப்புறம் அட்டாச்மெண்ட் அதாவது பாத்தீங்கன்னா பற்று, ப்ரைடு பாத்தீங்கன்னாக்கா நம்மளை பத்தி பெருமையா சொல்லிக்கிறோம் இல்லையா, தற்பெருமை. சோ இத்தனை குணாதிசயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே கீழ் இயல்புகள். இது எல்லாமே இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உயர் இயல்பால் ஆள வேண்டும் எப்பொழுதுமே. இத வந்து நம்ம வந்து ஆள்றதுக்கு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாம வந்து மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவோம். கீழ் இயல்புகளை அனைத்தையும் மேல் இயல்புகளால் நாம வந்து அதை வந்து அடக்கி மேல் இயல்புகளால் நம்ம வந்து முன்னேறி செல்ல வேண்டும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இது எல்லாத்தையுமே நம்ம தாண்டி போனாதான் நமக்கு ஒரு குருனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் எடுத்துக்கணும், ஸ்டடி ஆஃப் வேதாஸ் படிக்கணும், ஆஸ்டாரிட்டிஸ் பாத்தீங்கன்னாக்கா நிறைய கைங்கரியங்கள் செய்யணும், பகவான் கைங்கரியங்கள் ஈடுபடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கண்ட்ரோல் அதாவது புலன்களை அடக்குதல், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நம்ம அட்டைன் ஆகும்பொழுது பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு நாம சேருகின்றோம். சோ இத்தனை படிகளை தாண்டிதான் நம்ம பகவான் கிட்ட போகணும் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இது 37 வாசிட்டீங்களா மாதாஜி? இல்ல இல்ல வாசிட்டேன். ஸ்ரீ பகவானுவாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோ குண சமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரிணம். எஸ், மிகப்பெரிய எதிரி யார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா காமமே இதற்கு காரணம். தட் இஸ் த மிகப்பெரிய எதிரி. அதாவது பேராசை இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய எதிரி ஆக்சுவலி. ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகிறது அது. பேசிக்கலி யார் ஒருவருக்கு பேராசை பொறாமை இதெல்லாம் இந்த குணங்கள் கோபம் பொறாமை பேராசை இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய குவாலிட்டிஸ். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது இருந்தாலே நமக்கு வந்து மேலும் முன்னேறி செல்வதற்கான மார்க்கம் என்பது தடைப்படும். அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. பின்னர் அது அடைய முடியவில்லை என்றால் அது கோபமாக உருவெடுக்கும். இஃது உலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனான்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். சோ பேசிக்கலி கிரீட் அதாவது அளவிட முடியாத ஆசை தான் நமக்கு எல்லாத்துக்குமே காரணம். நாம செய்யக்கூடிய அந்த டிசையர் இஸ் த ரூட் காஸ். அதுதான் நமக்கு பெரிய எதிரி. சோ அதை வந்து நம்ம அடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி எல்லாமே வந்து லைன்ல வந்துடும். அதை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது பின்னாடிதான் நம்ம ஓடணும். சோ அது வந்து எங்க எடுத்துன்னு போய் நம்மளை விடுதோ அந்த இடத்துல போய் நம்ம நிக்க வேண்டியதுதான். சோ நம்மள வந்து நாம கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா இல்லை அது நம்மளோட எண்ணங்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணுமான்றதை நாம தான் டிசைட் பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ ரஜோகுணத்தினுடைய நேச்சர் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஒருவருடைய ஆசையினுடைய லெவல் டிகிரி ஆஃப் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒருவருடைய ஆசையினுடைய லெவல் வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும்ன்றத பார்க்குறோம். இங்கு 3 விதமான பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நெருப்பு எரியும் பொழுது கண்டிப்பா புகை வரும். இது வந்து 3 விதமான உயிர்வாழிகள்ல பேஸ்டு ஆக்சுவலி. நாம எல்லாருமே பாத்தீங்கன்னா த ஹையஸ்ட் லெவல் எதுனாக்கா ஹியூமன் லைஃப் தான். ஸோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா விலங்கு இனம், அதுக்கு அடுத்து கீழே தான் வந்து தாவர இனமே வருகின்றது. ஏன்னா விலங்கு கூட சீக்கிரமா மடிந்து விடும். சில மரங்கள் எல்லாம் 1000 காலம் வரைக்கும் கூட நின்றுட்டே இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதாவது பிளான்ட் லைஃப் அந்த மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு இல்ல ஒரு தாயினுடைய கருவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக இருக்கக்கூடிய, அதாவது அந்த 9 months வெளி உலகமே தெரியாது இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய லைஃப் எப்படி, அது மாதிரிதான் அந்த கர்மத்தினுடைய அதாவது ஆசையினுடைய லெவல்
மோகத்தினுடைய லெவல் வச்சு நம்ம பேச போறோம் இங்க. எஸ் 38th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. धूमेन व्रियते वह्निर् यथा दर्शो मलेन च यतोल्बेनावृतो गर्भस्तथा तेनेदमावृतम्. எஸ், ஒருவருடைய ஆசையினுடைய லெவல் இருந்தா அவங்க அடுத்த பிறவி எப்படி இருக்கும் அவங்கிறதுன்ற நம்ம இந்த இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஒருவருடைய ஆசை வந்து நெருப்பு புகையால் எப்படி மூடப்பட்டிருக்கும் அந்த அளவுக்கு இருந்தா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மனித வாழ்க்கை. மனிதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ் அறிவு என்பது உண்டு. மீண்டும் அவன் வந்து அந்த பாதையிலிருந்து டீவியேட் ஆனாலும் அந்த நல் மார்க்கத்திற்கு திரும்பி வர்றதுக்கான வழி உண்டு. ஸோ அதனால வந்து தட் இஸ் த வெரி லெஸ் லெவல். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மோகம் வந்து கம்மியான லெவல் வந்து அந்த நெருப்பு வந்து புகையால் மூடப்பட்டிருக்க கூட உவமை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா கண்ணாடி வந்து தூசியால் படிஞ்சிருந்தா அந்த அதுல வந்து பிம்பம் வந்து நம்மளால ஃபுல்லா கிளியரா பார்க்க முடியாது. அது வந்து அனிமல் லைஃபுக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருவருடைய காமமா இருக்கக்கூடிய அந்த பேராசையினுடைய லெவல் வந்து செகண்ட் லெவல்ல இருந்தாக்கா அவர்கள் கண்டிப்பாக அனிமல் லைஃப்ல தான் அவங்க தள்ளப்படுவார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இது வந்து அறியாமை என்னும், அதாவது பாத்தீங்கன்னா தாம்சிக் நேச்சர்ல வந்து வரக்கூடியவர்களுக்கும் சரி அந்த நேச்சர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சுபாவத்தை நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒருவருடைய காமம் வந்து அதாவது அந்த ஆசை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படின்னா மரம் செடி கொடிகளுக்கு. அதோட ஒரு தாயினுடைய கருவுல வந்து குழந்தை வந்து 9 திங்கள் வந்து உள்ள இருக்கும்போது அதுக்கு வெளி உலகமே என்னன்னு தெரியாது இல்லைங்களா. அந்த அளவுக்கு மோகம் என்பது இருந்தா அவங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா பிளான்ட் லைஃப் அதுல வந்து தள்ளப்படுவார்கள். அவங்க மீண்டும் வந்து மனித வாழ்க்கை என்பது அவர்களுக்கு கிடைக்காது. இது ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும். தெர் இஸ் நோ கேரண்டி மனித வாழ்க்கை ஆன பிறகு மீண்டும் மனித பிறவிதான் கிடைக்கும்ன்ற கேரண்டி எதுவுமே கிடையாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாம செய்திருக்கக்கூடிய கர்மங்கள் பேஸ்டு தான். ஒரு வாட்டி நம்ம கீழே தள்ளிட்டோம்னாக்கா மீண்டும் மேல வர்றதுக்கு வந்து பகவானுடைய கருணை இருந்தா மட்டுமே கிடைக்கும். ஆனா அனிமல் லைஃப் போன பிறகு மீண்டும் வந்து மேல வர்றது மிகவும் கடினமான ஒன்று. ஆனா நிறைய ஸ்பீஷீஸ் அந்த இதுல இருந்தா நம்ம எலிவேட் ஆகி தான் நம்ம வந்து இந்த மனித இதுக்கே வந்திருக்கும். ஆனா நல்ல கர்மங்கள் எல்லாம் செஞ்சிருக்கணும். இப்போ ஒரு மரமாக நம்ம ஒரு ஜென்மத்துல இருந்திருந்தா அந்த மரத்தினுடைய பூ வந்து பகவானுக்கு வந்து நம்ம அர்ப்பணிச்சிருப்பாங்க. அந்த புண்ணியகாரத்தினாலே நம்ம வந்து எலிவேட் ஆயிருக்கலாம். ஸோ ஒரு விலங்காக கூட இருந்திருக்கலாம். ஒரு நாய் வந்து ஒரு ஆசிரமத்துல இருந்திருந்தா கூட there is a possibility for elevation to the human life. ஸோ முன்னாடி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யக்ஞங்கள் சத்தியோகத்துல பாத்தீங்கன்னாக்கா யக்ஞங்கள் எண்ட்ல இருந்து திரேதாயுகத்துக்கு வரும்போது யக்ஞங்கள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அனிமல் சாக்ரிஃபைஸ் எதுக்குன்னாக்கா அந்த அனிமலுக்கு வந்து நெக்ஸ்ட் அது எல்லாமே அந்த சத்தியோகத்துல பண்ணும் பொழுது அது வந்து உலக நன்மைக்காக தான் அது செய்யப்பட்டது. ஸோ முனிவர் ரிஷி முனிகளால் செய்யப்பட்டது. அந்த அனிமலுக்கு வந்து அந்த அனிமல் லைஃப்ல இருந்து எலிவேஷன் ஆகி ஒரு மனித இதுக்கு ரூபத்துக்கு இமீடியட்டா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தே வில் எலிவேட். அதுக்காக தான் வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனா இப்ப நாம வந்து செய்யக்கூடியது எல்லாமே சாக்ரிஃபைஸ். நிறைய நம்ம வந்து கடவுளுக்கு எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஊர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த காவல் தெய்வங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். ஆனா அதை வந்து நாமளே சமைச்சு அங்கே சாப்பிடுறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அடுத்த ஜென்மம் வந்து நமக்கு அனிமல் என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ காவல் தெய்வங்களுக்கு செய்கிறோம், அதை வந்து சமர்ப்பித்து விடணும். ஆனா அதை நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றோம். நம்ம வந்து அது தவறான ஒன்று. அது நம்மளுடைய இதுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறோம். லோக கல்யாணத்துக்காக செய்யறது அந்த காலத்துல வந்து யஜ்ஞங்களுக்காக செஞ்சாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. எஸ் 42 வாசிங் மாதாஜி. இந்திரியாணி பராண்யாஹுர் இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தேஹே பரதஸ்து சஹ. செயலாற்றக்கூடிய அதாவது கர்மேந்திரியங்கள். அதாவது முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இங்க ஒரு மனத்தலம் அந்த உடல் தலம். ஸோ அதை விட எது விட பெருசு அப்படிங்கிறது தான் இங்க உடல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயலாற்றக்கூடிய அது உடல் வந்து பெட்டர். அதாவது இந்த செயலாற்றக்கூடிய சென்சஸ் விட பாத்தீங்கன்னாக்கா உடலை விட புலன்கள் பெரியது, புலன்களை விட மனது பெரியது, மனதை விட அறிவு பெரியது, அறிவை விட ஆன்மா பெரியது அப்படிங்கிற சொல்றது தான் அந்த இது. ஸோ இன்னும் இந்த பிராணமயா அன்னமயா இதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய ஒரு சாப்டர்ல படிப்போம் டீட்டெயிலா, அப்ப பார்க்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஜட பொருளை விட, அதாவது ஒரு இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேட்டர், அதாவது உயிரற்ற பொருளை விட பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் வந்து பெரியது.
அதே உயர்ந்தது உயர்வானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல. அதே மாதிரி வந்து இந்த உடலை விட பாத்தீங்கன்னாக்கா மனது உயர்ந்தது, மனதை விட பாத்தீங்கன்னாக்கா புத்தி உயர்ந்தது, புத்தியை விட பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா உயர்ந்தது. சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கக்கூடிய மீனிங். இங்க பாத்தீங்கன்னாக்கா 5 புலன்கள், அதாவது ஞானேந்திரியங்கள், கண்ணு, மூக்கு, காது, கை மற்றும் வாய். சோ இந்த புலன்களும் பாத்தீங்கன்னாக்கா புலன், மனது, இந்த நுண்ணறிவு, இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா மனது கண்ட்ரோல் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கு ஏற்ற மாதிரி நுண்ணறிவும் வேலை செய்யும். சோ இந்த புலன்களும் அதுக்கு ஏற்றவாறு செயல்படும். ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா நான் என்பவன் ஆன்மா, அவன் ஒன்றுமே செய்வது கிடையாது. ஆனா நம்ம செய்யக்கூடிய இந்த மனது நுண்ணறிவு, இந்த புலன்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுடைய விளைவுகளை பாவம் அதுதான் தாங்கி செல்கின்றது, ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை எடுத்து செல்லும் பொழுது. ஸோ அது ஒண்ணுதான் அது செய்யக்கூடிய செயல் ஆக்சுவலி. ஸோ இதோட இந்த கர்மயோகம் சாப்டர் முடிவுக்கு வந்தது. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம த்ரிதீயோ அத்தியாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. தேங்க் யூ மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. கிருஷ்ணா பிரபு போல்ஸ் போட்டுருங்க. ஐ திங்க் ராதிகா அம்மா ஷீல் பி டேக்கிங் ஒன் இம்பார்ட்டன்ட் திங். எஸ், கர்மயோகம் என்றால் என்ன? டிஸ்சார்ஜிங் டியூட்டி இன் கிருஷ்ணா கான்சியஸ், அதாவது தனது கடமைகளை கிருஷ்ண உணர்வுடன் செய்து அவற்றை கிருஷ்ணருக்கே அர்ப்பணிப்பது. டூயிங் ஒர்க் வித் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ், அதாவது பலன்களை எதிர்பார்த்து கடமைகளை செய்தல், வேலை செய்து எந்த வேலையும் செய்யாதிருப்பது. தேவர்கள் பகவான் கிட்ட, தேவர்களுக்கெல்லாம் தேவர் பகவான், அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான் நம்ம எல்லாருமே. பிரம்மா எல்லாருமே அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான். தேவர்கள் எல்லாம் டேஷ் ஆம்னி பொசன்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆம்னி பிரசன்ட் அப்படின்னாக்கா பொட்டன்ட், ஆக்சுவலி ஆம்னி பொட்டன்ட், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக். சர்வ வல்லவர்கள். சூப்பர் சோல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுப்ரீம் லார்ட், அந்த இதுக்கு வந்து கொடுத்துருக்குது. சுப்ரீம் எனர்ஜி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உச்ச சக்தி கொண்டவர்கள். எம்பவர்டு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் மெட்டீரியல் அஃபேர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பொருள் உலகின் விவரங்களை நிர்வாகிக்க பகவானால் நியமிக்கப்பட்டவர்கள். இதுதான் ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. ஸோ பகவான் வந்து அனாதியானவன், பழமையானவன், அவன்தான் முதலும் முடிவும் அனைத்தும் என்று நமக்கு தெரியும். அவர்தான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தார், தேவர்களை படைத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ தேவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்தை வந்து மேனேஜ் பண்றதுக்காக, இப்போ ஒரு கம்பெனி இருக்குன்னாக்கா அந்த கம்பெனியினுடைய ஓனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நம்ம ஒப்பிடுகின்றோம். அதுல இருக்கக்கூடிய சில அட்மினிஸ்ட்ரேஷன் போஸ்ட், ஹையர் லெவல் போஸ்டிங் எல்லாமே தேவர்களுக்கு ஒப்பிடுகின்றோம். ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சு, இந்த பௌதிக உலகத்தை வந்து நல்முறையில் நடத்தி செல்வதற்காக அவர்கள் எல்லாம் பகவானால் படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். The devotees of the Lord are released from all kinds of sin, அதாவது பகவானுடைய பக்தர்கள் எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுகிறாள். ஏனெனில் அவர்கள் நன்கு சமைத்த உணவையே உட்கொள்கிறார்கள், அவர்கள் அசைவ உணவை சாப்பிடுகிறார்கள், அவர்கள் கடவுளுக்கு படைத்த உணவை பிரசாதமாக ஏற்று அதை உண்கிறார்கள். அப்புறம் அவர்கள் பழங்களை மட்டுமே சாப்பிடுகிறார்கள். எந்த ஆன்சர் ரைட்ன்றது நீங்க தான் பார்க்கணும். அதாவது அணு ஆத்மா விபு ஆத்மா நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் சொல்றது. ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் த சோல், அதாவது ஆத்மாவின் தன்மை என்ன அப்படிங்கிறது. சாந்தம், அமைதி, செயலாற்றிக் கொண்டே இருப்பது. கரெக்ட். ஓய்வு, ஓய்வு என்பது நம்ம இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது ஓய்வு. அதுக்கப்புறம் டேஷ் எல்லா யாகங்களிலும் வழிபடுகிறார். அதாவது பாத்தீங்கன்னாக்க பகவான் விஷ்ணு, ஆத்மா, ஆத்மாவின் மகிழ்ச்சிக்காக தேவர்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்ல அர்ஜுனனை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இது ஆல்ரெடி உங்களுக்கு நல்லா தெரியும். அர்ஜுனன் பகவத்கீதை கூறுமாறு பகவானிடம் கேட்டுக்கொண்டார். அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்தான். அர்ஜுனன் சிறந்த வீரன் ஆவான். ஆனால் கிருஷ்ணர் அவனது கேள்விகளுக்கு விடையளித்தார். மேற்கூறிய எதுவும் இல்லை. ஸோ எது ரைட் ஆன்சர்ன்றது நீங்க முடிச்சிடலாம். ஸோ another 1 or 2 minutes கொடுக்குறோம். இது முடிச்சிட்ட பிறகு ஸோ ராதிகா அம்மா வில் கிவ் சம், ஷீஸ் கிவிங் ஒன் சிம்பிள் செஷன் ஒன்று கொடுக்குறாங்க. காமன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரிக்கா இருக்கக்கூடிய ஒரு செஷன், ஒரு 5-10 minutes. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க இஃப் யூ வாண்ட் டு லீவ் த செஷன் யூ கேன் லீவ். எஸ், 4 minutes. ஆனா ஸ்டாப் பண்ணிடுங்க கிருஷ்ணா பிரபு. ஓகே மாதாஜி.
எஸ், கர்மயோகம் என்றால் கிருஷ்ண உணர்வில் நம்முடைய கடமைகளை செய்வது, அதுதான் வந்து கர்மயோகம் என்பது. அப்புறம் தேவர்கள் எல்லாம் எம்பவர்டு, அதாவது பொருள் உலகின் விவகாரங்களை நிர்வகிக்க பகவானால் நியமிக்கப்பட்டவர்கள், அதுதான் உண்மை ஆக்சுவலி. ஸோ பகவானுடைய பக்தர்கள் எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள், ஏனென்றால் அவர்கள் பிரசாதத்தை வந்து சாப்பிடுகிறார்கள். அது அவர்கள் கடவுளுக்கு படைத்த உணவை பிரசாதமாக ஏற்று அதை உண்கிறார்கள். ஆத்மாவின் தன்மை பார்த்தீங்கன்னாக்கா செயலாற்றி ஆக்டிவா இருந்தாதான் இந்த உடல்ல இருக்கிற வரைக்குமே நம்ம இந்த உயிர், அதாவது பார்த்தீங்கன்னா உணர்வு என்பது இருக்கணும். சதா சர்வ காலமும் ஆக்டிவா இருக்கிறது தான் அதனுடைய செயல்பாடு, ஒன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டிஸ். ஆனா அதை இயங்க வைப்பது பரமாத்மா அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். டேஷ் எல்லா யாகங்களிலும் மகாவிஷ்ணு, விஷ்ணுக்கான யாகங்கள் தான் எல்லாமே நம்ம செய்யறது ஆக்சுவலி, பகவான் ஸ்ரீ விஷ்ணு அப்படின்ட்டு. ஸோ வை டு யூ திங்க் ஸ்ரீ கிருஷ்ணா சோஸ்? ஏன்னா அவர் வந்து ஹீஸ் இலகின மனது உடைய ஒரு உன்னதமான ஒரு பக்தனுடைய மனசு பார்த்தீங்கன்னாக்கா இலகிய மனதாக இருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பகவானுக்கு சரணடைந்தார் ஆக்சுவலி. அதனாலதான் பகவான் வந்து அவருக்கு வந்து கீத உபதேசம் செய்தார் அப்படிங்கிறது வந்து தெரியும். தேங்க்யூ மாதாஜி. ஸோ இப்போ ஐ திங்க் ராதிகா யூ கேன்